ஹே காய்ஸ், தீபாவளியை கூட கொண்டாட விடாம செஞ்ச மழையை பத்தியும் அடுத்து தமிழகத்தை தாக்க இருக்க மாந்தா புயலை பத்தின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்றதுக்கான பதிவு தான் இது. வங்காள விரிகுடாவில் உருவான ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை ப்ரூவ் பண்ற மாதிரியே இன்னைக்கு காலையில இருந்தே வானம் மேகமூட்டத்தோட தான் காணப்படுது. இந்த மழை புயலா மாறுமா இல்ல தமிழ்நாட்டுக்கு எந்தவித பெரிய பாதிப்பும் தராம ஆந்திரா தெலுங்கானா பகுதியில கரையை கடக்குமா அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை இரவு, அதாவது அக்டோபர் 28 தான் தெரிய வரும். இந்த புயல் வலுப்பெற்றுச்சுன்னா ஆந்திரா தெலுங்கானா காக்கிநாடா போன்ற பகுதிகளில் தான் பெரிய பாதிப்பா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆல்ரெடி ஆந்திரா மற்றும் யானம் பகுதிகளில் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது அடுத்தடுத்த நாள்ல கன மற்றும் மிக கனமழையா மாறும்னு சொல்றாங்க. அக்டோபர் 26, அதாவது இன்னையில இருந்து மீனவர்கள் யாருமே கடலுக்கு போக வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. புயல் ஆந்திரா பகுதியில கரையை கடக்கும்னு எதிர்பார்த்தாலும் மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்துல காத்து வேகமா வீசும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால மாந்தா புயல் தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. வழக்கம் போல இந்த புயல் மழையை தருமா இல்ல ஏமாற்றத்தை தருமா அப்படிங்கிறது 28 இரவு தான் தெரிய வரும். இந்த மாந்தா அப்படிங்கிற பேரை தாய்லாந்து நாடு தான் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கான மீனிங் என்னன்னா நறுமணம் தரும் மிக அழகான மலர் அப்படிங்கறதான். நமக்கும் நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராக்கும் எந்த விதமான பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தாம இருக்கிற வரைக்கும் எல்லாம் ஓகே தான். சூறாவளி மாதம்னு சொல்லப்படுற அக்டோபர் நவம்பர் மாதத்தை மாந்தா புயலோட வரவேற்க தயாரா இருப்போம். அது வரைக்கும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸ்டே டியூன்ட் கைஸ்.